ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா நம்மளை பற்றி தான் பேச போகிறோம். ஒரு சில மிமிக்ரி பண்ண போகிறோம். சில ஆக்டர், சில அனிமல் எல்லா மாதிரி பண்ணுவோம். சரி, ஃபர்ஸ்ட் இப்போ யார் மாதிரி பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி பேசுவோம். ஒரு சின்ன டைலாக் மட்டும் பேசுவோம் அப்படின்ட்டு. ஆச்சி கீழமா இதானே வச்சு பால் மேலே போச்சா பின்னாடி போனா ஓ விட்டனா கருப்பு கீழே விட்டனா இங்கதான் மெடில் அவ்வளோ கேட்டா இருக்கும். அதோட முன்ன அட்வான்டேஜ் தெரியாது. குமுதா செம்ம அல்லுது ஐயோ. அடுத்து யார் மாதிரி பேச போகிறோம்னா வான்கோழி மாதிரி கற்றுவோம். அது நல்லாயிருக்கும். வான்கோழி மாதிரி கற்று போகிறேன். சரி, ஓகே. அடுத்து யார் மாதிரி பேச போகிறோம் அப்படின்னா கோழி மாதிரி கற்றுவோம். ஓகே, அடுத்து யார் மாதிரி பண்ணுவோம் அப்படின்னா அவர் இப்படி கோட்டா சீனிவாசன் மாதிரி பேச போகிறேன். அவர் எப்படி பேசுவார்னு பார்க்குறோம். சாமி என்ன சாமி வீட்லயே தூக்கிட்டேல, சாமி வீட்ல என் பையனையும் தூக்கியேடா, விடமாட்டேன்டா. ஏய் அருச்சாமி, திருப்பூச்சிருவால திட்டு வச்சுட்டுக்கிறேன், வந்துருடா. ஏய் வரட்டுமா? வருண்டா. இதே சாமி வரும்ல. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.